வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்க்க போகிறது பிரெயின் வீட்டா கேம். இந்த பிரெயின் வீட்டா கேமில் 33 ஹோல்ஸ் கொண்ட இந்த பலகையில் 32 கோலி குண்டுகளை வைத்து நாம் இறுதியில் சென்டராக நம்ம அந்த கோலி குண்டு ஒரே ஒரு கோலி குண்டை கொண்டு வரது எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் நம்ம இந்த வீடியோக்காக பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த வீடியோவில் அந்த எவ்வளோ ஸ்பீடில் நம்ம அந்த கோலி குண்டை கொண்டு வர போகிறோங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வாழ்த்துக்கள். நம்ம யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சீக்கிரம் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு நம்ம வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் பார்த்துட்டு நம்ம வீடியோஸை பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள்.